திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே பலத்த சூறாவளி காற்றுடன் பெய்த மழையால் ஏராளமான வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன. லவுக்கனம்பட்டி பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த 2000த்திற்கும் அதிகமான வாழை மரங்கள் சூறை காற்றால் முறிந்து சேதமடைந்தன. இதேபோல் ஐயனார் நகர், சேனன்கோட்டை போன்ற பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. பலத்த சூறை காற்றால் சில இடங்களில் மின்கம்பங்கள் சாய்ந்து மின்தடை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சூறை காற்று மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 2 ஏக்கருங்க 2000 கட்ட நட்டு இவ்வளவு நஷ்டீடு. இன்னைக்கு 5 மணிக்கு மழை வந்து சூறாவளி காத்தோட ஒடிச்சு ஒண்ணும் இல்லாம பாப்பரசா ஆக்கிருச்சுங்க. நான் வட்டிக்கு வாங்கி பம்பாடு விட்டது வட்டிக்காரவங்களும் எங்களுக்கு கொடுமை செய்வாங்க. நீங்க ஏதோ ஒரு ஒத்தாசனை செஞ்சு எங்களுக்கு நன்றி செய்யுங்க. நெம்பா பரிதாபமா இருக்குங்க. ஒரு வருஷத்தை வெள்ளாம பூரா பாப்பரசா ஒடிச்சு விட்டுருச்சுங்க. பூரா வாய்க்கு வந்த வெள்ளாம. வெப்பச்சலனம் காரணமாக வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அக்னி வெயிலால் வேலூரில் வெப்பமான சூழல் நிலவி வந்த நிலையில் சில இடங்களில் மழை பெய்துள்ளது. வெப்பச்சலனம் காரணமாக வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்ததாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தர்மபுரியில் மேகமூட்டத்துடன் அனல் காற்று வீசி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் பெய்த மழையால் வெப்பநிலை குறைந்திருந்தது. இந்நிலையில் தர்மபுரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டத்துடன் அனல் காற்று வீச துவங்கியுள்ளது. இதனால் 101 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை உயர்ந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வெப்பச்சலனம் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் மழைக்கு வாய்ப்பில்லை என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.